வணக்கம் பிரபு பிளம்பர் மீடியா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்க HDPE பைப்பு 75mm நம்ம மேனுவல் HDPE மிஷினில் எப்படி ஜாயின் பண்ணுறங்கிறத பார்க்க போகிறோம். பட்டு வெல்டிங் பண்ணுறதையும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த லைனு இந்த பைப்பு வந்து கிட்டத்தட்ட 300 மீட்டருக்கு நமக்கு தேவை. 300 மீட்டருக்கு நம்ம ஒரே லென்த்தை எப்படி ஜாயின் பண்ணி கொண்டு போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது 300 மீட்டர் ஒரே லென்த்தாக இல்லைனாலும் 300 மீட்டரை 3 பாகமாக செய்ய போகிறோம். 100 மீட்டருக்கு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சின்ன வீடியோவாக இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம். பிரபு பிளம்பர் மீடியா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பயனுள்ள வீடியோ பார்த்துருக்கோம். ப்ளம்பிங் வேலை கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அத்தியாவசியமான வேலைகள் தான். ரொம்ப சிம்பிளாக எப்படி வேலை கற்றுக்கிறது, என்னென்ன சிம்பிளான மெட்டீரியல் வச்சு எப்படிலாம் வேலை செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை லைக் பண்ண தான் அடுத்தடுத்து நமக்கு வீடியோ செய்ய தூண்டுதலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஆதரவு தாங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம பட்டு வெல்டிங்கு பண்ண போகிறோம். நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம எடிட் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஏதாவது குற்றம் குறை இருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுறோம். நம்ம ப்ரொஃபஷ்னல் யூடியூபர் கிடையாது. ப்ளம்பிங் வேலை செஞ்சுக்கிட்டு நமக்கு தெரிஞ்ச தகவலை வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு கடத்துகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் பண்ணிகிட்ருக்கோம். அனைவரும் ஆதரிப்பீங்கன்னு நம்புகிறேன். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பட்டு வெல்டிங் பண்ணக்குள்ள என்னென்ன விஷயம்லாம் ரொம்ப நம்ம அத்தியாவசியமாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த ஈட்ரு பிளேட் நம்ம கைப்படக்கூடாது. அதுக்கு மேலே ஹேண்டில் இருக்கும், அதை பிடிச்சி தான் எடுக்கணும். பாருங்கள், 2 பைப்பும் ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணால் ரிங்கு வரணும். இந்த மாதிரி ரிங்கு வந்தால் தான் பைப்பு கரெக்டாக பட்டு ஆயிருன்னு அர்த்தம். நம்ம மேனுவல் பழைய மிஷின் வச்சு தான் நான் செய்கிறேன். ஹைட்ராலிக் மிஷின் புது மாடல்லாம் நிறையா வந்திருக்கு. அதை வச்சு நம்ம நிறைய செய்ய முடியும். நம்ம கையில் உள்ளதை வச்சு எந்த அளவுக்கு கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். இயற்கையாக ஒரு மரத்து நிழலில் நான் அருமையாக உட்காந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், மரத்தினுடைய வியூவும் நம்ம நேர்களுக்காக காட்டுறேன். எவ்வளோ அருமையான மரம் பாருங்கள். கீழே நண்பர்கள்லாம் அழகாக பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு, இந்த பைப்பெல்லாம் இன்றைக்கி ஒட்டின பைப்பு தான். இன்றைக்கி பொழுதுனைக்கு இந்த செஞ்ச வேலை. கிட்டத்தட்ட 300 மீட்ரு 75mm, அது இல்லாமல் 110mm ஒட்டி கிடக்கு. அது வேறு வீடியோ பிளாகாக வரும் பாருங்கள். இது சும்மா நம்ம நேர்களுக்கு காட்டுவோம். இப்போ இந்த அளவுக்கு இதில் வேலை செய்ய முடியும். ஏன்னா நம்ம ஊர்லலாம் ஒரே ரிங்கட்டாக வரும். கிட்டத்தட்ட 300 மீட்டருங்கிறது ஒரே லென்த்தாக கூட கிடச்சிப்போம். இங்கே வந்து அப்படி கிடையாது, 6 மீட்டர் தான் வரும். மாலத்தீவில் தோனி வையாக தான் எல்லாமே ஜாமான் வரும். எந்த அளவுக்கு நம்மளால் எளிமையாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்வோம் வேலையை. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணால் கூட நம்ம ப்ளம்பிங் சம்மந்தமான டவுட்டு கிளியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அனைவரும் பாருங்கள், ஆதரிங்க. பாருங்கள், 3லேருந்து கிடக்கு. 100 மீட்ரு ஒட்டி முடிச்சிட்டேன். இதேமாதிரி இதை இன்ஸ்டாலேஷன் பண்ணுறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது ஒரு பம்பு செக்ஷனுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறோம். அந்த பைப்பை எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொண்டு போகிற பாருங்கள். இதுக்கு அதிகமாக எல்போ டீ கப்ளிங்லாம் தேவைப்படாது. பைப்பு ஃபிக்சிபிள் பைப்பு தான், பெண்டு பண்ணலாம். மோஸ்ட்லி ஃபிட்டிங்ஸ் குறைக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.